உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் சளி இருமல் பிரச்சனை இருக்கா? அதுக்கான நேச்சுரல் ரெமெடி எங்கள் கிட்டே இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி ஹனி. துளசி ஹனி நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, துளசி சாறை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஹனியில் கலப்போங்க. ஸோ இதனால் துளசியோட 100% நற்குணங்கள் உங்களுக்கு சேருதுங்க. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம் சளி இருக்கிறவங்களுக்கு. ஸோ சளி பிரச்சனை, இருமல் பிரச்சனை இருந்தால் அப்படியே பறந்து போயிடும். ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஹனின்னு டைப் பண்ணுங்கள், எங்களோட டீம் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் எங்கள் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க.